கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த 30ஆம் நாளிலே நாம் விசுவாசத்தோடு அறிக்கை செய்வோம். அது சங்கீதங்களின் புத்தகம் 84ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியிலே காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, நாம் இதை மிகுந்த விசுவாசத்தோடு ஏறெடுப்போம். நம்முடைய அன்பையும் ஆலயத்தின் மீது நாம் வைத்திருக்கும் பற்றையும் தேவனுக்கு முன்பாக அறிக்கை செய்வோம். மன உண்மையாய் நீங்கள் ஏறெடுங்கள். நீங்கள் ஆலயத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் ஆண்டவர் அதிகமாக உங்களோடு இடைப்படுவார். கர்த்தர் அப்படியே செய்வார் என்று நானும் விசுவாசிக்கிறேன். God bless you.